பூண்டை பார்த்தோன்னே இன்றைக்கி பூண்டு குழம்பு வச்சிடணுன்னு முடிவு பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளியை பொடியாக நறுக்கி சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் உளுத்தம்பருப்பு ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளித்து கூடவே கொஞ்சம் பூண்டை மட்டும் இடித்து வச்சுக்கிட்டேன். அதோட கொஞ்சம் வரமிளகாவை கிள்ளி கருவேப்பிள்ளையும் இடித்து போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். போட்டு அப்படி தலைன்னு தாளித்து அதில் கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டுடணுங்க. வெங்காயம் போடுறத நான் எடுக்கலை. கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு நான் போடுறது பிங்க் சால்ட்டு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அந்த உப்புலேயே அந்த பூண்டும் வெங்காயமும் வெந்தோன்னே இந்த தக்காளி பொடியாக நறுக்கின தக்காளியும் போட்டு வதக்கணும். பார்க்கும் போதே கண்ணுக்கு எவ்வளோ ரம்யமாக இருக்குது பாருங்கள். அதோட தனியா பொடி மிளகாத்தூள் பொடி சாம்பார் பொடி போட்டாச்சு. இப்போ ஒரு மிக்ஸ். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கிறப்போ புளியை கரைச்சி வச்சுக்கிட்டு அந்த புளியையும் நம்ம அதோட மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோதான். இன்னும் பாருங்கள், கூடுதல் அழகு வந்துருச்சு நம்ம பூண்டு குழம்புக்கு. அப்படியே ஒரு கலக்கி உப்பை இந்த இப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ முக்கியமான விஷயங்க, கொஞ்சம் வெல்லம் போட்டு சாப்பாட்டில் பெரட்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள்.